இன்னும் பல சமையல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இண்டிபெண்டன்ஸ் டே ஹாலிடேயில் கண்டினியூ வந்ததுனால பக்கத்தில் எங்கேயாவது போகலாம். ஈவினில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு பார்க்கும்போது கூட பக்கத்தில் வந்தவங்களை பிடிச்சிருவாங்க, இல்லை பெரிய கூட சொல்லுவாங்க. எல்லாம் நாங்கள் மீட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பி போனோம். பார்த்திங்கன்னா நல்ல கடல், கோயம்புத்தூரில் கடல் இல்லாத குறைய வந்து எல்லாம் ஒரு பீச் மாதிரி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த குறைய வந்து இந்த இடம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறாங்கன்னா தீர்த்துருச்சுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சாரிகா பாப்பா வந்துருச்சு, நல்லா பார்க்க நல்லா என்ஜாய் பண்ணுறோம். ஃப்ரெண்டு மெரினா, ஸ்ரீநிதி எல்லாருமே போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க, எல்லாம் பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அவ்வளோ அழகாக மலையெல்லாம் நல்லா ஆகாய தாமரை ஃபுல்லாக நிறைஞ்சு இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒன் டே ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல இடமா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அங்கே நிறையா வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கான இடங்களாக இருக்கட்டும், வெளியில் ஸ்நாக்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா பக்கத்தில் போட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அது வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலைங்க. பாருங்கள், ஐ லவ் கோவைன்னா அழகாக அந்த கோவை மாநகரத்துக்கு என்ட்ரன்ஸில் இருக்கிறனால அந்த எல்லாரும் மக்களையும் வரவேற்கிற மாதிரி இந்த அழகான ஹார்ட்டின் போட்டு அந்த அன்பு உள்ளங்களை காமிக்கிற மாதிரி அழகாக இருந்துச்சு. ஒரே லீவ் 3 days கண்டினியூஸாக ஹாலிடேஸ்னால ஒரே சரியான கூட்டம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தாங்க. பாருங்கள் என்ன அழகாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். நல்லா வாக் போகவும், ஸ்நாக்ஸ் கொண்டு சாப்பிட, பேரண்ட்ஸோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரதுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருந்துச்சு. இது பக்கத்துலேயே இல்லைன்னா வஉசி பார்க்கு தான் எல்லோரும் போவோம். இங்கே பக்கத்தில் இருக்கிறனால நாங்கள் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். எல்லாம் ஒரே கஜம்னு இருக்க மாதிரி இந்த பேர்ட்ஸோட எச்சம்லாம் விழுந்துருக்கு. இங்கே அப்படி இல்லை, ரொம்ப நீட்டாக சிட்டிங் ஸ்டோனெல்லாம் நல்லா போட்டு அப்படி புல்வெளி கார்டனிங் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஃப்ளவர்ஸும் அழகாக இருந்துச்சு. நல்லா ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, நல்லா க்ரீன் வித் ஆரஞ்சு, அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்துச்சு. நாங்களும் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போகலாம் அப்படின்ட்டு போய் அப்படி பக்கத்தில் போனோம். பக்கத்தில் அங்கே ஒருத்தர் வந்து விசில் பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் பக்கத்தில் அந்த ஹார்ட்டின் பக்கத்தில் வந்து குழந்தைங்களாம் போய் நின்று ஏதாவது விழுந்துருவாங்களோ, ரொம்ப ஆழம் அந்த இடத்துக்கு அதிகம் அப்படிங்கிறதுனால எல்லாம் வந்து வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் போய் இந்த ஹார்ட்டின் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் வேண்டாம் தள்ளி போங்க அப்படின்னாங்க. பாருங்கள், ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து உட்கார்ந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் கழித்து போகிறதுக்கு அந்த கார்டன் புல்வெளி பாருங்கள், அழகாக அந்த கொடைக்கானலில் ஊட்டியில் பொட்டானிக்கல் கார்டனில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த சர்க்கிள் மாதிரி இருந்ததில் உட்காரத்துக்கு. சரிகா பாப்பா டாட்டா சொல்லுது எல்லாத்துக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துச்சு பாப்பாவும். நல்லா இருந்துச்சு. இந்த கார்டனிஸாக இருக்கிறது, இந்த க்ரீனிஷாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பாருங்கள், பெரிய குளங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த குளம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இங்கேருந்து இந்த பக்கம் தான் வந்து போட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அந்த பக்கம். பட் வந்து இன்னும் விடலை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தம்பி செஸ் ஒலிம்பியாடோட அது வந்துருந்துச்சு. இது சர்க்கிள் வடிவில் வந்து கர்வ் வடிவில் வந்து சிட்டிங் ஸ்டோன் போட்டிருந்தாங்க. நல்லா கிரானைட்லேயே போட்டிருந்தாங்க. நல்லா அழகாக. இது நைட் எஃபெக்ட் பாருங்கள், நைட் எஃபெக்ட். இந்த லைட்ஸ்லாம் 45-7 போட்டு விட்டுறாங்க. அழகாக கலர் சேஞ்சிங்காக நல்லா இந்த அம்பர்லா மாதிரி இருந்த இந்த லைட்டிங் வந்து கலர் சேஞ்சிங் அழகாக வந்துச்சு. பிங்க்கு, ப்ளூ, க்ரீனிஷாக இருந்துச்சு. பாருங்கள், அந்த குளத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த பெரிய பிரிட்ஜு, உக்கடம் பிரிட்ஜு, நல்லா அதில் வந்து காரு வண்டிலாம் போகிறது வந்து நல்ல ஃபாரினில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுத்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. இவ்வளோ நாள் இந்த கச்சன்னு இருக்கும் இந்த இடம், பார்க்குறக்கே ஒரு மாதிரி டர்ட்டியாக இருக்கும். பட் இப்போ வந்து நீட்டாக வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பார்க்குறக்கே. ரொம்ப பாருங்கள், நல்லா தெரியுது. அந்த பாலம் கட்டி முடிச்சு பஸ்ஸெல்லாம் மூவ் ஆகுது, கார் மூவ் ஆகுது, எல்லாமே நல்லா தெரியுது பார்க்குறதுக்கு. நல்லா இருந்துச்சு. நல்லா டே டைம்லேயும் இந்த வியூ நல்லாயிருக்கும், நைட் டைம்லேயும் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அழகான இந்த லைட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்து கிட்டத்தட்ட 1 and 2 kilometers தூரத்துக்கு வந்து இந்த நல்லா வாக்கிங் போகிறதுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். லென்த்தியான இடமா இருக்குது. அதில் வாக்கிங் போகிறதுக்காக இருக்கட்டும், குழந்தைங்க விளையாடுறதுக்காக இருக்கட்டும், இதுக்கு இன்னும் வந்து எதுவும் பார்க்கல. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பார்த்து என்ஜாய்